Hi friends, welcome to JS Accessories. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா Flipkart பிராண்டோட smartbuy Bluetooth ஸ்பீக்கர் வர்க் ஆகல. அது என்ன ப்ராப்ளம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பவர் பட்டனை ஆன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம் வர்க் ஆகுதான்ட்டு. பவர் பட்டன் ஆன் பண்ணோம் வர்க் ஆகல. இதுல 3D டைமென்ஷன் பட்டன். இப்போ நம்ம சார்ஜிங் பண்ணி பார்ப்போம் சார்ஜிங் ஆகுதான்ட்டு. சார்ஜிங்கும் ஆகல. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் ஸ்பீக்கரை உள்ள என்ன ப்ராப்ளம்ன்ட்டு. இப்போ மேலே இருக்க ஃபில்டர் மாதிரி இருக்க ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். ஏன்னா அதுக்குள்ளே தான் ஸ்க்ரூ இருக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்காக. ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். அந்த ஹோல்ஸில் இருக்க ஸ்க்ரூவை தான் நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்க்ரூவெலாம் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கோம். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. பேட்டரியிலேருந்து போகிற பவர் சப்ளை தான் கட் ஆகிருக்கு. பாசிட்டிவ் டெர்மினல் கட் ஆகிருக்கு. அதனால தான் ப்ராப்ளம். உப்பிடுச்சுன்னா பேட்ரி தண்ணிலாம் போட்டலான்னு தண்ணியில் போட்டு பார்த்து விட்றோம். திஸ் மேட்ச் ப்ராப்ளம் ஒன்லி. நம்ம ஃப்ளிப்கார்ட் பிராண்ட் நம்பி வாங்குகிறோம். ஆனால் உள்ளே பார்த்தோன்னா மைக்ரோமேக்ஸோட மொபைல் பேட்டரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பேசணும் இது. சரி பரவாயில்ல, நம்ம பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டு பவர் சப்ளை கொடுத்து பார்ப்போம் ஒர்க் ஆகுது அந்த ஸ்பீக்கர். நம்ம 5 வோல்ட் டிசி சப்ளையை கொடுத்து பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்ட்டு. பாசிட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ் டெர்மினலும் அந்த பேட்டரியிலேருந்து டெர்மினல் எடுத்து நம்ம கொடுத்து பார்ப்போம். ஓகே, சப்ளை கொடுத்த உடனே ஒர்க் ஆகுது. ப்ளூடூத் ஆன் பண்ணணுமா? கனெக்ட் பண்ணு. போடு சாங்கு. ஓகே, இப்போ சாங் போட்டாலும் ஒர்க் ஆகுது. ப்ளூடூத் ஆஃப் பண்ணிட்டு இப்போ வெளியே போட. நம்ம இப்போ டிஸ்கனெக்ட் ஆகிருந்த பேட்டரி இப்போ கனெக்ட் பண்ணிப்போம். பாசிட்டிவ் டெர்மினல் நெகட்டிவ் டெர்மினல் ரெண்டு டச் ஆகாத மாதிரி சால்ட்ரிங் பண்ணிப்போம். சப்போஸ் டச் ஆச்சுன்னா ஷார்ட் சர்க்யூட் ஆகிரும். பேட்டரி வெடிச்சிட போகுது. கார்பெட் ஆச்சு. வயிறு பிடிச்சிங்க போயிடா. ஆனால் பிடிட்டாண்டையா விட்றா. நகத்துக்கு சூடியா விடு.
ஓகே, இப்போ ப்ராப்பராக ஒர்க் ஆகுது, ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, ப்ளூடூத்தும் ஆன் ஆகுது, கனெக்ட் ஆகுது. வெயில் 2 மணி நேரம் போடணும் சரி. திரும்ப நம்ம பழையபடிக்கு ரீஅசெம்பிள் பண்ணிப்போம். பேட்டரி கொஞ்சம் சேஃபாக வச்சு பேக் பண்ணிப்போம். லாக் பண்ணியாச்சு. இப்போ ஒவ்வொரு ஸ்க்ரூவாக போட்டு நம்ம டைட் பண்ணிப்போம். ஃபில்டரையும் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, நமக்கு இப்போ கம்ப்ளீட் ஸ்பீக்கர் ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. மொபைலில் கனெக்ட் பண்ணிப்போம். ஹேக் பண்ணிட்டாங்கண்ணா. இதை பாருங்கள், நமக்கு விசிபிள் ஆகுது ஸ்மார்ட் பை சம்திங் அப்படின்ட்டு பேரிங் ஆகி கனெக்ட் ஆகிடுச்சு. வாங்க நம்ம இப்போ சாங்கை ப்ளே பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்.